இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எபிசோட் 2. எபிசோட் 1 பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தால் அந்த வீடியோ வந்து கண்டினியூவாக புரியும் உங்களுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தீப்பெட்டி வந்து அடிப்பட்டியில் தீக்குச்சி வந்து ஃபுல்லாகிட்டு வந்துச்சு. இப்போ இதில் வந்து மேப்பட்டி இறங்குது. 2 ட்ராக் வந்துடும். 2 ட்ராக்கில் இப்போ மேப்பட்டியும் இது அடிப்பட்டியும் குச்சியோடு பேக் பண்ணி ஒரு ட்ராக்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் இன்னொரு மிஷின் இருக்கும். அது வந்து தீப்பெட்டியும் மேப்பட்டியும் ஜாயின் பண்ணுற மிஷின். நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு மிஷின் எவ்வளோ பேக் பண்ணுதுன்னு, எவ்வளோ தீப்பெட்டியும் மேப்பட்டியோடு அப்படியே கனெக்ட் பண்ணுது பாருங்கள். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு அந்த தீப்பெட்டியும் அதுவும் ரெண்டும் ஒன்றா ஆயிரும். ஒரே ட்ராக்கில் போகும். இப்போது ட்ராக்கில் போனோன்னா நீங்களே பார்ப்பீங்க. பார்த்துட்டு அடுத்து ஒரு சின்ன மிஷினுக்கு போகும். அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி பாக்ஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் பண்ணி அந்த ட்ராக்கில் அனுப்பிடும். அதோட அவ்வளோதான், மேட்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிஷினில் தீப்பெட்டி செய்கிற வீடியோ இதான் முதல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளார சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.